நான் ரெடி, நீங்க ரெடியா? ஸ்டாலினின் திமுக பாட்டை போட்டுக்கொண்டு காரில் இருந்து இறங்கி ஓடி ஓடி சென்று இளைஞர்கள் மீன் பிடித்துள்ளனர். இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. டைட்டல் பார்க் ஏரியாவில் நடந்த இந்த சம்பவத்தை பார்த்த மக்கள் ரோட்டில் முதலை ஓடுவது, மீன் ஓடுவது எல்லாம் நமது திமுக ஆட்சியில்தான் நடக்கும் என கலாய்த்து வருகின்றனர். அதாவது மக்கள் பலரும் சென்னையில் பெய்து வரும் இந்த கனமழையில் நீச்சல் அடித்தல், படகு ஓட்டுதல், மீன் பிடித்தல் என பல வேலைகளை செய்து திமுக அரசை விமர்சித்து வருகின்றனர். மேலும் பலர் திமுகவின் 4000 கோடி பேக்கேஜில் இது எல்லாம் இலவசம் போல என்றும் கலாய்த்து வருகின்றனர். அதாவது கடந்த 4-5 தினங்களாகவே சென்னையில் புயலின் காரணமாக கனமழை பெய்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் சென்னையே நீரில் மிதந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் மக்கள் பலரும் சென்னையை மழையில் இருந்து காப்பாற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 4000 கோடி ரூபாய் பேக்கேஜ் போட்டுள்ளோம் என்று கூறியிருந்தீர்களே, அந்த 4000 கோடி பேக்கேஜ் எங்கே என்றும், அதிலும் ஊழல் செய்து விட்டீர்களாம், 4000 கோடி கரைந்து நீரோடு நீராக செல்கிறது, நாங்களும் அதேபோல் நீரில் மிதந்து கொண்டிருக்கிறோம் என திமுகவை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர்.